சென்னை, தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சீரமைக்கவும் புதிதாக வீடு கட்டவும் 382 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்தனர். வெள்ள நீர் புகுந்ததால் வீடுகள் பாதிப்படைந்தன. பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று அரசு உத்தரவாதம் அளித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை, தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் வீடுகளை சீரமைக்கவும் புதிதாக கட்டவும் 382 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. 4577 புதிய வீடுகள் கட்ட 199 கோடி ரூபாயும், 9975 வீடுகளை சீரமைக்க 182 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிதாக வீடு கட்டுவதற்கு 4 லட்சம் ரூபாயும், பகுதி சேதமடைந்த வீடுகளுக்கு 2 லட்சம் ரூபாயும் வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.